सर्वसृष्टि कतानीकेला ईगो मरणं शिल्वपै सर्वसृष्टि कतानीकेला ईगो मरणं शिल्वपै नगोर पापनिमित्तं नगरोदशापमुखै बलियै तिवे नगोर पापनिमित्तं नगरोदशापमुखै बलियै तिवे పాపులందరిలో ప్రధాన రఘునన్ పవిత్రునిగానే మార్చుటకు పాపులందరిలో ప్రధాన రఘునన్ పవిత్రునిగానే మార్చుటకు నీ దేహమున నాలు పాపము వహించి ఈన శిలువలోనే సర్వసృష్టి కర్తాని కేలా ఈ ఘోర మరణం శిల్వపై సర్వసృష్టి కర్తాని కేలా ఈ ఘోర మరణం శిల్వపై నా ఘోర పాపం నిమిత్తం నా రోగ శాపముకై నగోర పాపనిమిత్తం నగరోగ శాపముఖై బలియైతివే సర్వ సృష్టి కర్తాని కేలా అర్చితులతో కొట్టి కొరడాలతో విప్పు నన్నీరిగా ముల్ల కిరీటం పెట్టి అర్చితులతో కొట్టి కొరడాలతో విప్పు నన్నీరిగా గోరగాయములాయ నీ దేహమంతయు నారుల స్వస్థతకై సర్వసృష్టి కర్తాని కేలా ఈ ఘోర మరణం శిల్వపై సర్వసృష్టి కర్తాని కేలా ఈ ఘోర మరణం శిల్వపై నా ఘోర పాపం నిమిత్తం నా రోగ శాపముపై నగోర పాపనిమిత్తం నగరోగ శాపముఖై బలియైతివే సర్వ సృష్టి కర్తాని కేలా ఈ ఘోర మరణం నాశాప వేదన రుణపశమును సిలువలో మేకులతో కొట్టిరిగా నాశాప వేదన రుణపత్రమును సిలువలో మేకులతో కొట్టిరిగా నిబంధన రక్తమును నాకై చెందించిరి నిత్య వివరణ మీద నిబంధన
సృష్టి కర్తానికేలా ఈ ఘోర మరణం సుల్వకై సర్వ సృష్టి కర్తానికేలా ఈ ఘోర మరణం సుల్వకై నా ఘోర పాపం నిమిత్తం నా రోగ శాపముపై సర్వసృష్టి కర్తాని సర్వ సృష్టి కర్తానికేలా ఈ ఘోర మరణం సిల్వపై సర్వ సృష్టి కర్తానికేలా ఈ ఘోర మరణం సిల్వపై నా ఘోర పాపం నిమిత్తం సృష్టి కర్తానికేలా ఈ ఘోర మరణం సుల్వకై బలియాగమై త్యాగ ప్రేమ కొనన్ నిబంధనతోనే బలియాగనగా బలియాగమైనని త్యాగ ప్రేమ కొనన్ నిబంధనతోనే బలియాగనగా సర్వ సృష్టి కర్తానికేలా ఈ ఘోర మరణం సుల్వపై సర్వ సృష్టి కర్తానికేలా ఈ ఘోర మరణం సుల్వపై నా ఘోర పాప నిమిత్తం నా దురాగ శాపముపై సర్వసృష్టి కర్తానికేలా ఈ ఘోర మరణం సుల్వపై పాపులందరిలో ప్రధాన భగవన్ పవిత్రునిగానే మార్చుటకు పాపులందరిలో ప్రధాన భగవన్ పవిత్రునిగానే మార్చుటకు నీ దేహముల నాడు పాపమ వహించి సర్వసృష్టి కర్తానికేలా ఈ
ఘోర మరణం శిల్వపై సర్వ సృష్టి కర్తావి కేలా నీ ఘోర మరణం శిల్వపై నా ఘోర పాపమినిక నా దురోగ శాపముపై బలి అయిపోయే సర్వ సృష్టి కర్తావి కేలా ఈ ఘోర మరణం శిల్వపై எல்லாவற்றையும் படைத்த இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். Jesus who created everything is hanging on the cross. யோசித்து பாருங்க. Just consider. நம்மை போல ஒரு மனுஷனை ஒரு டெட் பாடியை கூட உருவாக்க முடியாது இன்னொரு மனுஷனால். We people we cannot even create a dead body. உயிர் கொடுக்காம வேண்டாம் ஒரு செத்த பிரேதத்தை கூட ஒரு மனுஷனை உண்டாக்க முடியாது. A man cannot even create a dead body. We cannot think about giving life. ஆனால் ஆண்டவர் ஜீவனை கொடுக்கிற sorry ஜீவன் உள்ள ஒரு மனுஷனை படைத்தது மட்டுமல்ல பிறப்பிக்க கூடிய ஒரு மனுஷனை உண்டாக்கினார். The Lord not only created a man who had life but he created a man who can also bring forth life. அந்த தேவன் உண்டாக கடவது ஊதி சூரியனை உண்டாக்கினார். That God he said let it be created and he created the sun by the breath of his nostril. அப்படிப்பட்ட தேவன் மனுஷனாய் மாறின போது நாம் எல்லாரும் சேர்ந்து அவரை சிலுவையில் அறைந்து விட்டோம். When such a God he became man we all together crucified him. ஒரு ரவுடியா இருந்த ஒரு சகோதரன் சொன்னார். A brother who was once a rowdy he said like this. அவர் சொன்னார் என் கூட இருந்த சில கொலைகாரர்கள் என்ன செய்வார்களாம் கொலை செய்து விட்டு கொலை செய்தவனுடைய ஐயோ இப்படி பண்ணிட்டோம்னு யோசிக்க மாட்டான் அந்த ரத்தத்தை எடுத்து நாக்கில் வச்சு டேஸ்டா இருக்குன்னு சொல்வாங்களோ. And the murderers who were accompanying him will after murdering another person they will not say oh I have done a murder rather they will taste the blood of the man whom they have killed and say, they will say it tastes very nice. மனுஷனுடைய இதயம் அவ்வளவு கடினமாகி மாறிவிட்டது. The heart of man has become such a hardened. இயேசு எனக்காக இரத்தம் சிந்தினார் என்று சொல்லுகிற காரியத்தை ஒரு கதையை போல கேட்டுவிட்டு அடுத்த விஷயத்துக்கு போய் விடுவோம். When we say that Jesus has shed his blood on the cross of Calvary they will listen as if they are listening to a story and they will go to the next topic. சர்வ சிருஷ்டி அதாவது எல்லாவற்றையும் படைத்தவர் எனக்காக ஜீவனை கொடுத்தார் சிலுவை தொங்கிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்ன ஓ அப்படியா. When we say he is an all creator he created everything in this heaven and universe when they will hear listen to that they will just say oh is it so and they will move on. அன்றைக்கு அவர் மரித்ததனால அன்றைக்கு இருந்ததான அந்த ஜனங்கள் கொலை செய்தார்கள் இன்றைக்கு அவர் இருந்திருப்பார் என்றால் நாம் தான் கொலை செய்திருப்போம். When he was present on the day when he was on this earth the people who were present there killed him but assuming he is right now present in this world we would have crucified him. ஆகையால் அவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லை. There is no difference between that people and us. ஒரு நிமிடம் நம்முடைய கண்களை மூடுவோமா. For one minute let us close our eyes. முடிந்தால் நெடுமுழங்கால் நின்று 2 நிமிடம் ஜெபிக்க போகிறோம். If possible let us stand on our knees and we are going to pray for 2 minutes. என்னுடைய இதய கடினம் மாற வேண்டும் நம்முடைய இதய கடினம் மாற வேண்டும். The hardness of my heart and your heart should be changed. பாவத்தை பார்த்தால் இதயம் கடினப்பட்டு போக வேண்டும் கல்வாரியை பார்த்தால் இதயம் உருக வேண்டும். If you look at sin your heart should be hardened. If you look at the cross of Calvary your heart should melt. சினிமா கூப்பிடும் பொழுது கண்ணு மூட வேண்டும். Cinema calls your eyes should close. பாவம் அழைக்கும் போது இதயம் கடினமாக வேண்டும். When sin calls our heart should be hardened. ஆனால் இயேசு அழைக்கும் போது திடீரென்று உயிர் வந்து அவரண்டே நாம் போக வேண்டும். When Jesus calls suddenly we should get life and we need to go to him. எத்தனை பேருக்கு கிறிஸ்துவுக்கென்று பிழைக்கிறதான தேவனுக்கென்று பிழைக்கிற இதயம் வேண்டும். How many need a heart which should live for Christ and God. பாவத்துக்கென்று நான் சாக வேண்டும் தேவனுக்கென்று பிழைக்க வேண்டும். I should be dead to sin and I should live for Christ. கரங்களை உயர்த்துவோமா. Please put up your hands. தேவன் கண்டு கொண்டிருக்கிறார். The Lord is watching. இந்த St. Thomas Mount hallல் நாம் தனிமையா இல்லை தேவன் நம்மத்தில் இருக்கிறார். In the hall in the St. Thomas Mount we are not alone. A God is with us. சர்வ சிருஷ்டிகர்
கல்வாரியில் மனுஷனை மாறி மரித்தவர் இன்றைக்கு நம் மத்தியில் நடந்து கொண்டிருக்கிறார். He is an all creator God who came on in this earth, died on the cross of Calvary, is moving in our midst today. இருதயங்களை மாற்றக்கூடிய வல்லமை அவரிடத்தில் உண்டு. He has the power to change the heart. நீ நேசிக்க பாவத்தை நேசிக்கிற பாவத்தை வெறுக்க கூடியதான மறுரூபத்தை உண்டு பண்ண அவரிடத்தில் வல்லமை உண்டு. He has the power to create a transformation for you to hate the sin which you are loving today. அந்த சாஃப்டான இருதயம் எனக்கு வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் ஜெபிக்க ஆரம்பிப்போம். And those who need a heart which can pay obeisance, start praying. மனவாட்டியே நீ மனவாட்டியா இருக்க விரும்பி வனாந்திரத்துக்கு ஓடி போகிறதான ஒரு மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல என்னுடைய உள்ளம் இயேசுக்காக இயேசு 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 என்று கதற வேண்டியாக நாம் ஜெபிப்போமா. Like a heart panted after the river brook, let a heart also panted after Jesus, saying Jesus, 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 and let's pray. பாவம் வாசல் படியில் படுத்து கொண்டிருக்கிறது. The sin is lying at the doorstep. உன் இருதயத்தில் பிரவேசிக்கும்படியா வகை தேடி காத்து கொண்டிருக்கிறது. It is trying all occasion to enter inside your heart. ஆனால் உன் உள்ளம் பூட்டப்பட்டிருக்கட்டும். Let your heart should be locked. பாவமே உனக்கு இடம் இல்லை. Oh sin, you have no room. ஆனால் நேசர் வந்தால் my beloved came. என் கதவு திறக்கப்படும். The door of my heart will be open. அப்படிப்பட்டதான ஒரு இருதயத்துக்காக ஜெபம் பண்ணுவோமா? For such a heart, let's pray. ஆண்டவரே மாற்றுமப்பா, நீர் கிருபையை தர வேண்டும். ஆண்டவரே உள்ளத்தில் இருக்கிற கடினத்தை நீர் மாற்றும். ஆண்டவரே இந்த கல்வாரி தியானத்தின் மூலமா இந்த இருதய கடினம் மாறட்டும். ஆண்டவரே பரிசுத்தரேங்களை உருவாக்கும், பரிசுத்தரேங்களை மாற்றும். ஆண்டவரே இயேசுவே உமக்கென்று உணர்வுள்ள இருதயத்தை நீர் உருவாக்கும். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே. அப்பா நீர் கிருபை தரவேன், நீர் கிருபை தரவேன். ஆண்டவரே என்னை மாற்று, அப்பா என்னை மாற்றும். இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம், அப்பா கிருபை தரவேன். என்னுடைய இருதயம் மாறட்டும். இங்கே வந்திருக்கிற எல்லாருடைய இருதயங்கள் மாறட்டும். ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தில் இருக்கிற ஒரு சொட்டு எங்களுடைய உள்ளங்கள் மேல் பூசப்படட்டும். ஆண்டவரே உருகட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம். ஒரு நிமிடம் நம்முடைய கண்களை மூடி மௌனமாக கல்வாரியை தியானிப்போமாக. நம்முடைய கடினமான இருதயம் எத்தனையோ பாவத்திற்கு பின்னாடி அலைந்திருக்கிறது. The heart which is hard and has been roaming about behind many sins. நாம் ஒரு சிலையை கும்பிட மாட்டோம், ஆனால் நம்முடைய வேலையை கும்பிடுவோம். We will not worship an idol, but rather we will worship our jobs. நம்முடைய பணத்தை கும்பிடுவோம். We will worship our money. நாம் நம்முடைய பிள்ளைகளை கும்பிடுவோம். We might worship our children. இன்டர்நெட்டை கும்பிடுவோம். We might worship internet. எதுக்கு ரொம்ப நேரம் செலவிடப்படுகிறது? For what you are spending more time. சிலர் தூக்கத்தை கும்பிடுகிறார்கள். Some worship sleep. எதை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்? What are we worshiping? அதுதான் நம்முடைய விக்கிரகம். That is an idol. அது மாறட்டும். It, let it change. இயேசுவே நம்முடைய ஆண்டவரா இருக்கிறார். Jesus alone is our Lord. இந்த உள்ளம் இயேசுவை ஆராதிக்கட்டும். Let our heart worship Jesus. கண்களை மூடி கல்வாரியை தரிசிப்போமா. Let's close our eyes and meditate. நம்முடைய இருதயம் அங்கே தொங்கிக் கொண்டிருக்கிற நம்மை சிருஷ்டித்தவரை கும்பிடட்டும். Let our heart worship that Jesus who is hanging on the cross of Calvary. அந்த காட்சியை பார்க்கும்போது when you look at that scene, தோல் தெரிகிறதா? Do you see the skin? தோல் இல்ல அங்க.
There is no skin. அது தங்கங்க தொங்கிக் கொண்டிருக்கிறது. It is hanging here and there. சரீரம் முழுமையாய் கிழிக்கப்பட்டது. The entire body was torn. மாம்சமும் இரத்தமும் தான் தெரிகிறது. Only flesh and blood is seen. அந்த காட்சியை பாருங்கள். Look at that scene. அங்கே தொங்கிக் கொண்டிருக்கிற அவரை பார்த்து இப்பொழுது பேச ஆரம்பிப்போம். Looking at the Jesus who was hanging on the cross of Calvary, speak to him. ஆண்டவரே, நான் உம்மை இப்படி செய்து விட்டேன். Yes, Lord, it is me who crucified you like this. என்னை மன்னியும் ஆண்டவரே. Please forgive me. நான் உம்மை இப்படி பண்ணி விட்டேன், என்னை மன்னியும் ஆண்டவரே. Lord, because I did this, kindly forgive me. என்னுடைய பாவங்கள் உம்மை குத்தி விட்டது. My sin has pierced you. என்னுடைய பாவம் உம்மேல் துப்பினது. My sin has spit on you. நான் செய்த பாவத்தின் நிமித்தம் அந்த கிரீடம் முள் கிரீடம் சூடப்பட்டது. Because of my sins you have been crowned with the crown of thorns. என்னை மன்னியும் என்று நம்முடைய தலையை தூக்கி அவரை பார்த்து சொல்வோமாக. Let us lift our heads up and say, forgive me, O Jesus. மனவாட்டியே, நீ மௌனமா இருக்காதே. Oh bride, do not be silent. இப்பொழுதும் நீ இருதயத்தை கடினப்படுத்தி நீ கண்ணை திறந்து அங்கே பார்த்தா நீ மனவாட்டி இல்லை, நீ மிருகம். Do not open your eyes even right now and harden your heart, then you are in vain. ஒரு மிருகம் வர போகிறது உலகத்தை ஆளுகை செய்யும்படியாக. A wild beast is going to come to rule the world. அந்த மிருகத்தின் அக்கிரமத்தை நீ ருசித்திருக்கிறாய், புசித்திருக்கிறாய். ஆகையால் தான் கண்ணை திறந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறாய். Because you have tasted and you have eaten of the iniquity of that beast, you are opening your eyes and watching here and there. அவர் உனக்காக உயிரை கொடுத்து அழுது கொண்டிருக்கிறார், உனக்கு வேற சிரிப்பு. He has given life for you and he has shed his blood on the cross, but you are laughing here. இருதயம் உருகட்டும். Let your heart melt. ஆண்டவரிடத்தில் செல்லட்டும். Let it go to your Lord. அந்த இரத்தம் நம்முடைய இருதயத்தில் பூசப்படட்டும். Let that blood be sprinkled upon our heart. அவரை ஆராதிப்போமாக. Let us start worshiping. அந்த அந்நிய தேவர்களை குப்பையில் போடுவோமாக. Let us cast all the strange gods in the dust. இயேசுவே என்று சொல்லி அவரிடத்தில் நெருங்குவோமாக. Let us go close to him saying, Jesus. எனக்காக அவர் ஜீவனை கொடுத்தார். He gave his life for me. இனிமேல் நான் உமக்காக ஜீவனை கொடுப்பேன். Henceforth I will lay my life for you. இனி நான் அல்ல, நீரே எல்லாம் எனக்கு ஆண்டவரே. Henceforth it is not I but you are everything for me, Lord. எனக்குள்ள இருக்கிற உயிர் அல்ல என்னுடைய உயிர், நீர்தான் என்னுடைய உயிராய் இருக்கிறீர். The life which is in me is not my life, rather you are my life. யேசப்பா, என்னை மண்டை இழுத்து கொள்ளும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, விடுதலை வேண்டும் ஆண்டவரே, அந்த கோர மரணத்தை ஏற்றுக்கொண்டவரே. Thank you, Lord. We thank you, Lord. We thank you, Jesus. We praise, we praise. Appa, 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 Jesus, we praise. ரோட்டில் ஒரு ஆக்சிடென்டை பார்த்தால், ஒரு டெட் பாடி கிடந்தால் அதை பார்க்க யோசிப்போம், ஐயோ என்று கண்ணை திருப்பி விட்டு போய் விடுவோம். If you see a dead body after an accident on the road, you will try to avoid seeing that. சிலருக்கு இரத்தத்தை பார்த்தால் மயக்கம் வரும். For some, even if they watch a drop of blood, they will faint. ஆனால் இந்த இரத்தத்தை பார்த்து போய் தான் ஆக வேண்டும், வேற வழி இல்லை. But looking at this blood, we need to get close. There is no other option. அங்கேதான் செத்த நாம் பிழைப்போம். Only when we die there we can live. அங்க தான் நம்முடைய பாவம் கழுவப்படும். Only there our sin is washed. அங்க தான் பாவிகளில் பிரதான பாவியாகிய நான் பரிசுத்தமாய் மாற முடியும். Only we who are the chiefest of all sinners can become holy in that place. கிட்ட போவோமாக. Let's go, get close. அங்க தொங்கிக் கொண்டிருக்கிற குமாரனை முத்தம் செய்வோமாக. Let us kiss that son of God who is hanging there. ஐயோ, கால்ல தூசி இருக்கு, ரத்தம் இருக்கு என்று சொல்லி தயங்க வேண்டாம், முத்தம் செய்வோமாக. Let us not hesitate saying there is blood and dust on his feet. Let us kiss him. அந்த கால்ல இருக்கிற தூசியை முத்தமிட நமக்கு தகுதி இல்லை. We are not even worthy to kiss the dust which is on his feet. என்னை படைத்தவர் இயேசு. The Lord who created me is Jesus. என்னை நேசித்து வந்ததான அந்த இயேசு. Jesus who came in search of me by his love. நான் சத்ருவா இருக்கும்போது அவரை சிலுவையில் நான் அறைந்தேன், எனக்கு அவர் மரித்தார். Even when I was yet an enemy for him, I crucified him on the cross, but he died for me. எங்களை மன்னியும் ஆண்டவரே, எங்களை மன்னியும் அப்பா, எங்களுடைய அக்கிரமங்கள் பாவங்களை மன்னியும் அப்பா. இயேசுவே, நீரியங்களை கழுவும், நீரியங்களை மாற்றும், நீரியங்களை உணர்த்தும் அப்பா, எங்களை சுத்திகரியும் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. ஸ்தோத்ரம் இயேசுவே, ஸ்தோத்ரம் இயேசுவே, ஸ்தோத்ரம் இயேசுவே.
ஸ்தோத்திரம் இயேசுவே. அப்பா சுத்திகரியும் இயேசுவே, சுத்திகரியும் இயேசுவே, சுத்திகரியும் இயேசுவே. அப்பா பரிசுத்தம் தார், அப்பா பரிசுத்தம் வேண்டும் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே. மாற்றும் ஆண்டவரே, தகப்பனே ஸ்தோத்திரம் இயேசுவே. என்னை உருவாக்கு, தேங்க் யூ ஜீசஸ். பிரேஸ், வி பிரேஸ், வி பிரேஸ். தேங்க் யூ லார்ட், தேங்க் யூ ஜீசஸ். பிரைஸ், வி பிரைஸ் யூ லார்ட். சர்வ சிருஷ்டிகரே, ஏன் நீர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறீர் என்று பல்லவி கேட்கிறது. The chorus asks, oh creator god, why are you hanging on the cross of என்னுடைய கோரமான பாவத்திற்காக, it's because of my grievous sins, என்னுடைய வியாதிகள் சாபத்திற்காகவா, because of, is it for my sickness or curses. இப்படி நமக்காக, சாபத்துக்காக, பாவத்துக்காக, வியாதிக்காக அவர் ஜீவனை கொடுத்தாரே, அப்படி என்றால் ஏன் இன்னும் நமக்கு சாபம் வியாதி இருக்கிறது? Even though he gave his life for us on the cross, for our sins, our sickness and curses, but then why are we not delivered yet from all these things? அவருடைய மரணம் ஃபெயிலியர் அல்ல. His death is not a failure. அந்த மரணத்தை எதிர்க்க கூடிய பயங்கரமான ஒன்று நமக்குள்ள இருக்கிறது. There is a great power which is within us that can resist that death. ஆகையால் தான் அந்த சாபம் போகாமல் இருக்கிறது. That is why that curse is not removed. ஆனால் இந்த நேரத்தில் அந்த இரத்தத்தினால் நாம் கழுவப்படும்போது, but let us, when we are cleansed by the blood of Jesus right now, அந்த இந்த சிலுவையை எதிர்க்கிற அந்த பாவம் நம்மை விட்டு நீங்கும் போது, that sin which resists the cross of Calvary is being removed. அந்த பாவம் போகும்போது சாபமும் சொல்லும், நானும் போகிறேன் என்று போய்விடும். When the sin will depart, the curse will also say, even I shall depart. அந்த வியாதியும் சொல்லும், நானும் போகிறேன் என்று போய்விடும். The sickness will say, I shall also depart. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். When the son shall set you free, you shall be free indeed. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். When the son shall set you free, you shall be free indeed. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். When the son shall set you free, you shall be free indeed. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். When the son shall set you free, you shall be free indeed. இயேசுவின் இரத்தம் நம்மை கழுவிக் கொண்டிருக்கிறது. The blood of Jesus is washing us. கர்த்தருடைய வார்த்தை நம்மை கழுவிக் கொண்டிருக்கிறது. The word of God is cleansing us. பரிசுத்த ஆவியானவர் நம்மை அசைவாடி கழுவிக் கொண்டிருக்கிறார். Holy Spirit is moving in our midst and is cleansing us. ஒட்டிக் கொண்டிருக்கிற பாவங்களை அவர் மாற்றிக் கொண்டிருக்கிறார். All the sin which is sticking to us is being removed. குற்றப்படுத்துகிற பாவத்தை அவர் நிர்மூலமாக்கிக் கொண்டிருக்கிறார். All the sin which is pointing finger at us is being removed. இயேசுவின் இரத்தம் ஜெயம். Victory in the blood of Jesus. எனக்காக ஜீவனை கொடுத்த இயேசு இங்க நடந்து ஒரு சுத்திகரிப்பின் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். Jesus who gave his life on the cross for me is moving in amidst and cleansing me. பாருங்கள், அவர் நம் மத்தியில் தான் நடந்து கொண்டிருக்கிறார். Just look, he is moving in amidst. அவர் சிஸ்டர் சைடில், பிரதர் சைடில் நடந்து நடந்து சிலர் அவர் தொட்டு கழுவி கொண்டிருக்கிறார். He is walking in the sister side and in the brother side, he is touching and cleansing people. அவர் தலையை தொடும்போது சுத்த மனசாட்சி உண்டாகுகிறது. When he touches the head, we will have a clear conscience. அவருடைய தலையை மூக்கிரிடம் தொட்டது, உன் தலை அவருடைய கரம் தொடுகிறது. His head was covered with crowns of thorns, but when he touches your head, you will be cleansed. அவருடைய ஆணி பாய்ச்சப்பட்ட கரம் உன்னை தொட்டுக்கொண்டிருக்கிறது. His hand which was pierced by nail is touching you. இப்பொழுது அங்கிருந்த இரத்தம் அல்ல, ஜீவன் புறப்பட்டு கொண்டிருக்கிறது. Now not the blood, but there is life proceeding. சிலர் சொல்வார்கள், என்னை விட்டு ஒன்று போய் விட்டது என்ற தீய சக்திகள் போகும்போது சொல்வார்கள். Some will say, I found that some evil spirit departed of me. இப்பொழுது இயேசுவிடத்திலிருந்து ஒன்று உங்களை பார்த்து வந்து கொண்டிருக்கிறது. Now from Jesus something is coming towards you. உன்னை வெண்மை ஆக்குகிறதான் அவருடைய கிருபை. It is the grace which shall enlighten you. உன்னை பரிசுத்தவானாய் மாற்றுகிறதான் அவருடைய வல்லமை. It is the power that will make you a saint. பிசாசு உன்னை குற்றப்படுத்த முடியாதபடி அவரிடத்தில் வருகிற அவருடைய நீதி. That Satan who cannot point finger at you, it is righteousness which is coming to you. இயேசுவின் இரத்தம் ஜெயம், இயேசுவின் இரத்தம் ஜெயம். இயேசுவின் இரத்தத்தினால் விடுதலை, இயேசுவின் இரத்தத்தினால் விடுதலை, இயேசுவின் இரத்தத்தினால் மன்னிப்பு, இயேசுவின் இரத்தத்தினால் சுத்த மனசாட்சி. ஆண்டவரே, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே. Thank you Lord, thank you Jesus.
இப்பொழுது அந்த பல்லவியை மாத்திரம் எந்த விதத்தில் தாளம் இல்லாமல் கை தட்டாமல் கரங்களை உயர்த்தி நாம் அந்த பல்லவியை பாட போகிறோம். Now we are going to sing the chorus alone without clapping our hands. சர்வ சிருஷ்டி கர்த்தாலிகேலா ஈகோர மரணம் செல்வபை சர்வ சிருஷ்டி கர்த்தாலிகேலா ஈகோர மரணம் செல்வபை நாகோர பாபம் நிமித்தம் சபமுகை பலியைத்திவே நாகோர பாபம் நிமித்தம் நாகரோக சபமுகை பலியைத்திவே சர்வ சிருஷ்டி கர்த்தாலிகேலா ஈகோர மரணம் செல்வபை சர்வ சிருஷ்டி கர்த்தாலிகேலா ஈகோர மரணம் செல்வபை அந்த கல்வாரியிலிருந்து ஒரு ஊற்று பாய்ந்து கொண்டிருக்கிறது. There is a spring coming out of the cross of Calvary. ஒரு ஜீவ நதி பாய்ந்து கொண்டிருக்கிறது. A living river is coming out of the cross. பிசாசே இவர்கள் தேவனால் மீட்டெடுக்கப்பட்டவர்கள். Oh Satan, these people are redeemed of God. பிசாசே இந்த மந்தை கல்வாரியில் பிறந்த மந்தை. Oh Satan, this flock has been born in the cross. நீ அவர்களை திருடினால் காணாமல் போன ஆட்டுக்குட்டிகளை தேடின நல்ல மேய்ப்பன் இவர்களை பறித்து திரும்பவும் கொண்டு வருவார். If you try to steal them, the good shepherd will come and pluck them from your hand. இவர்கள் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். These are people washed by the blood of Jesus. இவர்களை தொடுகிறவர்கள் இயேசுவின் கண்ணின் மணியை தொடுகிறார்கள். And he that touches them touches the apple of the eye of Jesus. இவர்களை ஒருவரும் இயேசுவின் கையிலிருந்து பறிக்க முடியாது. No one can pluck them out from the hands of Jesus. இவர்கள் ஒருவரையும் இயேசுவின் பிதாவின் கையிலிருந்து பறிக்க முடியாது. No one can pluck them from the hand of the Father of Jesus. இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான். Hello comes the prince of the world. அவனுக்கு இந்த இடத்தில் ஒன்றுமில்லை. For him there is nothing in this place. இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட கூட்டத்தார். Hallelujah. We are the people cleansed by the blood of Jesus. Hallelujah. கர்த்தர் நம்மத்தில் ஒரு சுத்திகரிப்பின் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். The Lord is doing a work of sanctification. பரிசுத்தத்தினால் நம்மை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார். He is clothing us with his holiness. Amen. ஆவியானவர் நம்மத்தில் அசைவாட்டிக் கொண்டிருக்கிறார். The Holy Spirit is moving in our midst. Ora maushabanka tudanka sarabani antuda. Eria santi dankaramani antuda. Ettirambala sankaramani antuda. Thank you Lord. Stotram Yesuve. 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 எலிசா ரூமுக்குள்ள உட்கார்ந்து பக்கத்து தேசம் யுத்தம் செய்ய வருவதை அவர் சொல்லுவார். Elisha sitting in his room, he can tell if the king from the neighboring country will come up for war. அவர் கூட இருந்த கேகாசி எங்கே போனார் என்று இவருடைய ஆவி, இவர் சரீரம் ரூம்ல இருக்கு, இவருடைய ஆவி பின்னாடி போயிட்டு பார்த்துட்டு வருது. Even the body of Elisha was inside the room, but his spirit will go along with his servant Gehazi wherever he goes. நீ எங்க போயிட்டு வந்த? Where did you go? நான் எங்கேயும் போல. I didn't go anywhere. நீ பார்த்தது, நீ செஞ்சதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆவி உன் கூட தான் வந்தது. I saw everything you did wherever you went because my spirit was with you. இது போல கர்த்தர் சிலருக்கு அந்த தூர பார்க்கக்கூடிய ஆவியை தரப்போகிறார். Likewise, the God is going to give a foreseeing vision to some people. ஏனென்றால் இந்த கடைசி நாட்களில் நமக்கு விரோதமாக அநேக சத்துருக்கள் எழும்ப போகிறார்கள். Because in these last days, many enemies are going to rise against us. மனுஷர்களும் பிசாசுகளும் நமக்கு விரோதமாக எழும்ப போகிறார்கள். Men and Satan will rise against us. ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் அவர்கள் வருவதற்கு முன்பாக இங்கே எச்சரிப்பு கொடுக்கக்கூடிய ஜாமக்காரரை கர்த்தர் எழுப்ப போகிறார். And God is going to create watchmen who will forewarn people about such instances. அப்படி பட்டவர்களை எழுப்புகிறதான பாட்டு தான் அடுத்த மலையாள பாட்டு. The next Malayalam song is a song to make such people rise. ஆகையால் நாம் முதலாவது நாம் அந்த கடைசி சரணத்தை நாம் மெதுவாக பாட போகிறோம். First we are going to sing the last stanza slowly. அணியுக அந்த சர்வாயுதங்கள்
உன்னுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக்கொள். Put on the armor of God. யுத்த களத்தில் பிசாசை ஜெயம் எடுக்கும்படி அவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக்கொள். In order to overcome Satan in the battle, put on the armor of God. ஆண்டவர் தருகிற அசூர பலத்தினால் நீ முன்னேறி கொண்டே இரு, நீ பின்வாங்காதே. With that mighty power which the Lord is giving you, press forward and do not fall back. ஜெயம் நிச்சயமாக நமக்குதான். For sure victory is ours. ஆகையால் அந்த கடைசி சரணத்தை மெதுவாய் பாடி அதற்கப்புறம் முழு பாட்டை நாம் பாட போகும். So let's sing the last stanza slowly first and then we'll sing the whole song. ஆகையால் நாம் எல்லாரும் நம்முடைய தலைச்சீராவை போடுவோமா, ஹெல்மெட்டை போட்டுக் கொள்வோமா? Let us all put our helmet. அந்த ஹெல்மெட் தான் நம்முடைய ரட்சிப்பு. That helmet is our salvation. நம்முடைய நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்துக் கொள்வோமா? Let us put on the breastplate which is our righteousness. நம்முடைய கையில் பட்டயத்தை எடுப்போமா? Let us lift a sword in our hand. மறு கையில் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடிப்போமா? In other hand, let us hold the shield which is of faith. நம்முடைய காலில் சுவிசேஷத்தின் ஆயத்தம் என்னும் பாதரட்சை தரித்துக் கொள்வோமாக. Let us put on our slippers which is the preparation for salvation, for peace. அந்த ஐந்தாம் சரணத்தை கைகளை தட்டாமல் அந்த சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் தைரியப்படுத்துவோமா? Without clapping our hands, let us sing that fifth stanza slowly, encouraging each other, putting on the armor of God. முதல் சரணத்தை பாடும்போது கைகளை தட்டி பாட ஆரம்பிப்போம். When we start singing from the first stanza, let's clap hands. சியோன் பயணத்தில் போகிறவர்களே, நீங்கள் எழும்புங்கள் என்று முதல் சரணம் சொல்லுகிறது. The first stanza says, all the people who are going on the journey of Zion, arise. நவ பலத்தை தரித்துக்கொள், புது பலத்தை தரித்துக்கொள். Put on a new strength. அலறி சுற்றிடும் சிங்கத்தை போல சாத்தான் சுற்றி திரிகிறதான காலம் இது. This is the period when Satan is moving around as a lion to devour people. ஆகல் உன் பாதையில் அவன் குறுக்கிடுவான், எழும்பு, அங்கேயும் இங்கேயும் பார்க்காதே. He might cross in your way, but do not look at him. Please arise. இந்த பாட்டை பாடும்பொழுது கர்த்தர் நம்முடைய கண்களை பிரகாசிக்க போகிறார். When we sing this song, the God is going to enlighten our eyes. எலிசாவுக்கு இருந்த அந்த தூர பார்வையை விட கர்த்தர் நமக்கு ஒரு பார்வை தர போகிறார். More than what Elisha had, God will give us a foreseeing eyes. கர்த்தர் மூடப்பட்ட கண்களை இன்றைக்கு திறக்க போகிறார். God is going to open the eyes which are shut. அணியுக நின்ற சர்வாயுதங்கள் அடற்காலத்தில் ஜெயம் எடுப்பார். அணியுக நின்ற சர்வாயுதங்கள் அடற்காலத்தில் ஜெயம் எடுப்பார். அமித பலத்த முன்னேறியுக நிர்ணயம் ஜெயம் நினக்க கருத்தோடு அணியுக வீரர்களே, ஆயுதம் இல்லாமல் யுத்தத்திற்கு போக வேண்டாம். முழுமையாக சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொண்டு போவோமா? சியோன் சந்தாரிகளே, நவபலமணியுக தினமும் உணருக. சியோன் சந்தாரிகளே, நவபலமணியுக தினமும் அனலிலும் கேசரி போலே சாத்தான் அவனியில் அலையும் காலம். அனலிலும் கேசரி போலே சாத்தான் ஹல்லேலூயா. ரமணா துரா ஹல்லேலூயா.
Thank you.
கண்களை மூடி தூரத்தில் பாருங்கள். Close your eyes and look afar off. இந்த மந்தையை விழுங்கும்படியாக தோ சாத்தான் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல பாய்ந்து வருகிறான். Lo, Satan is coming as a roaring lion in order to devour this flock. எனக்கு அநேக ஆடுகள் கிடைத்திருக்கிறது. Many sheep has been found. கிட்ட வந்தால் அவன் ஓடுவதை நிறுத்தி விட்டான். And after coming near, he stopped running. ஏனென்றால் கிட்ட வரும்போது இந்த ஆடுகள் எல்லாம் சிங்கங்களாய் மாறிவிட்டது. Because when he came near, all the sheep they became lions. ஏனென்றால் இந்த ஆடுகளுக்குள்ள ஒருவர் இருக்கிறார். Because there is someone inside this sheep. யூதா கோத்திரத்து சிங்கம். He is a lion of tribe of Judah. சாத்தானே, நீ என்னை பட்சிக்க எங்களை பட்சிக்க வந்தாய். உனக்கு தான் ஐயோ இயேசுவே நாமத்தில். Satan, oh unto you if you come to devour me. Because I have Jesus in me. நாம் துஷ்ட சிங்கத்தை போல் எழும்ப போகிறோம். We are going to be like a cruel lion. பால சிங்கத்தை போல் நிமிர்ந்து நிற்க போகிறோம். We are going to stand erect like a strong lion. ஓ ராமா சங்கரமானி அந்தரா தரமா ஷபகத்ரா சிங்கத்தின் மேலும் நடந்து பல சர்ப்பத்தையும் மிதிப்பார். அவர் நாமத்தை மட்டும் நம்பினதால் உன்னை விடுவித்து காத்திருந்தார். அவர் நாமத்தை நீ மட்டும் நம்பினதால் உன்னை விடுவித்து காத்திருவார். அவர் செத்தையின் கீழான கலப்புகளை தம் சிறகுகளால் மூடுவார். Thank you, Jesus. Oh, Rama Shabakatina Karamania today. விசுவாசத்தின் வார்த்தைகளை சொல்லுவோமாக. Let us say the words of faith. இயேசு என்னை கைவிட மாட்டார். Jesus will never leave me. அவர் என்னுடைய நல்ல மேய்ப்பன். He is my good shepherd. நான் வெட்கப்பட்டு போவதில்லை. I shall never be ashamed. நான் ஜெயத்தின் மேல் ஜெயம் அடைய போகிறேன். I am going to receive victory over victory. அவர் என் கையை பிடித்திருக்கிறார். He is holding my hand. அவர் முற்றுமுடிய என்னை ரட்சிக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். He is all powerful to save me till the very end. அவர் அல்பா மாத்திரமல்ல, என் வாழ்க்கையில் ஒமேகாவும் இருக்கிறார். He is not just alpha but in my life he is also omega. அவரிடத்தில் வருகிறவர்களை அவர் புறம்பே தள்ளுவதில்லை. He shall not cast away people those who come to him. அவரிடத்தில் நாம் சென்றால் அவர் இளைப்பாறுதலை தருவார். If I go to him he shall give me rest. அவர் ஜீவனை எடுக்கிறவர்களை ஜீவனை கொடுத்தவர். He is not a person taking the life off but he is the one who gave life for us. அவர் என்னுடைய நாயகன். He is my husband. அவர் என்னுடைய மனவாளன். He is my bridegroom.
அவருடைய வைத்தியர் he is my physician அவருடைய स्नेहிதன் he is my friend அவருடைய மூத்த சகோதரன் he is my elder brother அவருடைய பகம பரம தகப்பன் he is my eternal father அவர் எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருக்கிறார் he is all in all for me அவரை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை put their trust upon him shall never be ashamed கண்களை மூடி இந்த வசனத்தை வாசிக்க கேட்போமாக closing our eyes let us listen to this verse 34ஆம் சங்கீத முதல் சில வசனங்களை வாசிப்போமாக let's read from psalms chapter 34 first few verses தாவீது ஒரு பின்மாற்றத்தில் இருக்கும்போது எழுதினதான வசனங்கள் when david he was in a backsliding he wrote these verses பயங்கரமான ஒரு ஒரு பின்மாற்றமான நிலவரத்துல எத்தனையோ பொய் சொல்லி நடிச்சு பைத்தியக்காரன் மாதிரி நடித்து கடைசியில ஓடி போய் கெபிக்குள்ள உட்காரும் போது எழுதின சங்கீதம் he was in a terrible backsliding he acted as a madman and said too many lies and went and hid in a den at that time he wrote this song அந்த குற்ற உணர்வோடு அந்த கெபிக்குள்ள உட்காரும் போது with that guilty conscience when he was in that cave இந்த பாட்டு வந்தது he got this song இந்த ஏழை கூப்பிட்டேன் This poor man cried. கர்த்தர் என்னை எல்லா இக்கட்டுகளிலிருந்து விடுவித்தார். The Lord delivered me from all my affliction. இப்பொழுது அந்த சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். Now see what that psalmist say now. முதல் சில வசனங்களை வாசியுங்கள். First few words. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும். சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள் நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக நான் கர்த்தரை தேடினேன் அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை அல்லேலூயா அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் அவருடைய முகங்கள் வெட்கப்படவில்லை they looked unto him and were lightened and their face were not ashamed தேவனே உம்மை நம்பினோர் மாண்டதில்லை தேவனே மூன்றாவது பாட்டு உம்மை நம்பினோர் மாண்டதில்லை உன் வழிகள் ஆராய்ந்து முடியாதவை உன் வார்த்தைகள் ஜீவனும் பலனானவை உன் வழிகள் ஆராய்ந்து முடியாதவை உன் வார்த்தைகள் ஜீவனும் பலனானவை தேவனே எல்லா பலவீனர் சேர்ந்து பாடுவோம் அவரை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை ஊழியம் செய்திடும் சொந்த குமாரனை தந்து தான் அன்பினால் கைகளை தட்டி ஆண்டவர் உயர்த்துவோம் நம்மை ரட்சிக்கிறவர் தேவன் என்னையும் தேவனே உம்மை நம்பினோர் மாண்டதில்லை தேவனே உம்மை நம்பினோர் மாண்டதில்லை உன் வழிகள் ஆராய்ந்து முடியாதவை உன் பாதைகள் ஜீவனும் தரலாதவை உன் வழிகள் ஆராய்ந்து முடியாதவை உன் பாதைகள் ஜீவனும் தங்களை எனக்காயின்றதார் சக்தியாதேவரி வாக்கு தங்களை எனக்காயின்றதார் அடைக்கலமாக ஜீவனம் தரலானவை
கிறிஸ்துவின் ஜீவன் மரணமாதாயம் ஜெயம் தரும் தேவனே என்றென்றும் ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் ஜீவன் மரணமாதாயம் ஜெயம் தரும் தேவனே என்றென்றும் ஸ்தோத்திரம். மரணாலவேயும் முகம் பண்ணாலே ஆயன இன்பமே மகா பேரின்பமே. மரணாலவேயும் முகம் காணாலே ஆயன இன்பமே மகா பேரின்பமே. கிறிஸ்துவின் ஜீவன் மரணமாதாயம் ஜெயம் பெறும் தேவனே இயேசுவினால் ஜெயம், இயேசுவின் நாமத்தினால் ஜெயம். Thank you, Lord. Thank you, Jesus. Praise. We praise. We praise Jesus. இந்த இடத்தில் அபிஷேகத்தை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். There are people here who have lost their anointing. அபிஷேகத்தில் எப்படியோ தலை ஆட்டி அந்நிய பாஷை பேச முயற்சி செய்கிறார்கள், ஆனால் கட்டப்பட்ட நிலவரத்தில் இருக்கிறார்கள். They are trying to shake their heads and trying to speak in tongues.
somehow but they are still in a bound state. இதுவரைக்கும் அபிஷேகத்தை பெறாதவர்கள் இருக்கிறார்கள். And there are people who have not received anointing till now. ஆனால் அவர்கள் பக்கத்தில் அபிஷேகம் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். But there are people near to them who have received anointing already. நெருப்பு அது ஒரு விறகிலிருந்து அடுத்த விறகுக்குள் போகிறது போல. Like fire passes on from a fire brand to another. அபிஷேகத்தை பெற்றவர்கள் நன்றாய் ஆவியானவருக்கிடம் கொடுங்கள். Those who have received anointing, give perfect room to the Holy Spirit. உங்களுக்குள்ள இருக்கிற நெருப்பு அவர்களை தொடட்டும். The fire which is in you should touch them. கவனியுங்கள் ஒரு நிமிடம். Please listen 1 minute. வழிகள் ஆராய்ந்து முடியாதவை, உம் வார்த்தைகள் ஜீவனும் பலனானவை. Your ways are incomprehensible and we cannot அவருடைய வார்த்தைகள் ஆராய் ஜீவனும் பலனானவை. And his words is full of life and strength. அது அர்த்தம் என்ன தெரியுமா? Do you know the meaning of it? அவர் என்னை எப்படி நடத்துறார் என்று என்னால புரிய முடியவில்லை. I cannot understand comprehend in which way he will lead me. ஆனால் அவர் சொன்ன வார்த்தை மாறாது. But the word which is pronounced shall not change. இப்பொழுது குழப்பமாய் இருக்கலாம், ஆனால் முடிவு சம்பூர்ணமாய் இருக்க போகிறது. Now it might be confusing but the end will be perfect. ஊழியக்காரர்களாகிய நாங்கள் அந்த ரெண்டு வரிகளை பாடிக்கொண்டு இருக்க போகிறோம். We servants of God, we are going to keep singing the two lines. இப்பொழுது ஆவியில் அனலாய் இருக்கிறவர்கள் அபிஷேகத்திற்கிடம் கொடுங்கள். Those who are fervent in spirit, give more room to anointing. உங்களுக்குள்ள இருக்கிற நெருப்பு பரவ போகிறது. The fire which is in you is going to spread. அது உங்களுக்குள்ள இருக்கிற சுய நெருப்பல்ல, அது வானத்திலிருந்து வந்த நெருப்பு. It is not a self fire but the fire which came from heaven. அது இயேசு கொளுத்தி இருக்கிற நெருப்பு. And that fire is kindled by Jesus. அந்த நெருப்பு ஆரஞ்சு கலர் நெருப்பல்ல, அது பரிசுத்தத்தினால் நிரம்பி இருக்கிற நெருப்பு. That fire is not something orange in color but has been kindled by holiness. அது பாவத்தை பட்சிக்கிற நெருப்பு. That fire quenches sin. கட்டுகளை உடைக்கிற நெருப்பு. That fire breaks bondages. தூங்குகிறவர்களை எழுப்புகிற நெருப்பு. Fire causes people who are sleeping to arise. ஆதி அன்பு கொண்டுவருகிற நெருப்பு. That fire brings people to fast. அன்னவாசகளை பேசி நிரம்பிக் கொண்டிருங்கள். Keep speaking in tongues and be filled in anointing. நீங்கள் பாட வேண்டாம், அபிஷேகத்திற்கு இடம் கொடுத்தே இருங்கள். You keep being filled in anointing. Do not sing. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே அபிஷேகத்தில் நிரம்புங்கள். Listening to the words which we are going to sing, be filled in anointing. உம் வழிகள் ஆராய்ந்து முடியாதவை, உம் வார்த்தைகள் ஜீவனும் பலனானவை. உம் வார்த்தைகள் ஜீவனும் பலனானவை உம் வழிகள் ஆராய்ந்து முடியாதவை, உம் வார்த்தைகள் ஜீவனும் பலனானவை. உம் வழிகள் ஆராய்ந்து அக்கிரி இறங்கிக் கொண்டிருக்கிறார். ஆராய்ந்து முடியாதவை, ஜீவனும் பலனானவை. உம் வழிகள் ஆராய்ந்து முடியாதவை, உம் வார்த்தைகள் ஜீவனும் பலனானவை. உம் வழிகள் ஆராய்ந்து முடியாதவை, உம் வார்த்தைகள் ஜீவனும் பலனானவை. உம் வழிகள் ஆராய்ந்து முடியாதவை, உம் வார்த்தைகள் ஜீவனும் பலனானவை. இன்றைக்கு நீங்கள் சோர்ந்து போகவில்லை, பிசாசு சோர்ந்து போயிருக்கிறார். Today you are not going to be weary but rather Satan. இந்த வாரம் முழுவதும் உங்களை பலவிதத்தில் அலறியப்படுத்த அவன் முயற்சி செய்தார். Throughout this week he will try to discourage you. இன்றைக்கு அந்த அலறியத்தை உதறிவிட்டு அபிஷேகத்தில் நிரம்பிக் கொண்டிருக்கிறதை பார்த்து அவன் தொலையை தொங்கிக் கொண்டிருக்கிறது. Today because you are shaken off the discouragement and being filled in anointing, he will run away. கர்த்தர் உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றிவிட்டார். The Lord is changing your sorrow to happiness. ஆனால் அவருடைய சந்தோஷத்தை துக்கமாய் மாற்றிவிட்டார். And he has caused his happiness to sorrow. எல்லாவற்றாலும் நிரப்பும் தேவனே, நீரே என் பாஞ்சையே. எல்லாவற்றாலும்
எல்லாவற்றாலும் நிரப்பும் தேவனே நிறையும் ராஜே கிறிஸ்துவின் நிறைவே வந்திருந்தது குறைவாதெல்லாம் ஒழிந்து போகுமே கிறிஸ்துவின் நிறைவே வந்திருந்தது குறைவாதெல்லாம் ஒழிந்து போகுமே எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் தேவனே நிறையும் ராஜே எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் தேவனே நிறையும் ராஜே கிறிஸ்துவின் நிறைவே வந்திருந்தது குறைவாதெல்லாம் ஒழிந்தே போகுமே கிறிஸ்துவின் நிறைவே வந்திருந்தது குறைவாதெல்லாம் ஒழிந்தே போகுமே கிறிஸ்துவின் நிறைவே வந்திருந்தது குறைவாதெல்லாம் ஒழிந்தே போகுமே கிறிஸ்துவின் நிறைவே வந்திருந்தது குறைவாதெல்லாம் எல்லாருக்கும் அபிஷேகம் கிறிஸ்துவின் நிறைவே வந்திருந்தது பின்னாடி இருக்கிறவர்களுக்கு அபிஷேகம் வந்து கொண்டிருக்கிறது சரீரத்தை அடக்கல கொடுப்பமாக அக்கிரை பற்றி எழுந்து கொண்டிருக்கிற நேரம் கிறிஸ்துவின் நிறைவே வந்திருந்தது குறைவானது கர்த்தருடைய சமூகத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம் ஸ்தோத்திரம் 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 அவரை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போகுவதில்லை அதற்காய் ஸ்தோத்திரிப்போம் ஸ்தோத்திரம் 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 அல்லேலூயா Adonai, Yahweh,
our deliverer, we lift our eyes to you. You are the only one we trust, Israel's God, our Father, forevermore you'll be. In our sorrow and pain, Comforter you remain. All our hope is in you, our God. You are our Adonai, Yahweh, our deliverer. We lift our eyes to you. You are the only one we trust, Israel's God, our Father, forevermore you'll be. When the battle is long and the enemy strong, you will fight for your chosen ones. You are our helper, Adonai, Yahweh, our deliverer. We'll lift our eyes to you. You are the only one we trust, Israel's God, our Father, forevermore you'll be. Through the storm you will be home and shelter to me. You will fight through the field be seen. You are our helper, Adonai, Yahweh, our deliverer. We lift our eyes to you. You are the only one we trust, Israel's God, our Father, forevermore you'll be. Though our loved ones may flee, till the end you will be faithful, covered and keeping God. You are our helper, Adonai, Yahweh, our deliverer. We lift our eyes to you. The only one we trust, Israel's God, our Father, forevermore you'll be. In the end we'll be there, in Jerusalem fair, evermore with the God we love. You are the helper, Adonai, Yahweh, our deliverer. We lift our eyes to you. You are the only one we trust, Israel's God, our Father, forevermore you'll be. One. In our sorrow and pain, Comforter you remain. All our hope is in you, our God. You are our helper, Adonai, Yahweh, our deliverer. We lift our eyes to you. You are the only one we trust, Israel's God, our Father, forevermore you'll be. In our sorrow and pain, Comforter you remain. All our hope is in you, our God. You are our helper, Adonai, Yahweh, our deliverer. We lift our eyes to you. You are the only one we trust, Israel's God, our Father, forevermore you'll be. You are a helper. You are a helper, Adonai, Yahweh, our deliverer. We lift our eyes to you. You are the only one we trust, Israel's God, our Father, forevermore you'll be. பல்லவியை அந்த சரணத்தையும் பல்லவியும் ஒரு விசை கைகளை தட்டாமல் கரங்களை உயர்த்தி நாம் பாட போகிறோம். Going to sing that chorus and that stanza without clapping our hands. என்னுடைய துக்கத்தில் வேதனையில் தேற்றரவாளனே நீர்தான் எங்களுடைய நம்பிக்கையா இருக்கிறீர். My helper at the time of comforter. All our hope is in you, O Lord. All our hope is in you, O Lord. நீர்தான் என்னுடைய சகாயர். You are my helper.
நீ தான் என்னை விடுவிக்கிறார். You are the deliverer. என் கண்களை உம்மண்டை ஏறெடுக்கிறேன். And I lift my eyes to you. உம்மை மாத்திரம் தான் நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே. I am trusting you alone, O Lord. இஸ்ரவேலின் தேவன் நீர் எங்கள் தகப்பனாய் இருக்கிறீர். எப்பொழுதும் நீர் அப்படி இருக்க போகிறீர். You are our father, Israel's God, and you are going to be like that forevermore. In our sorrow and pain, Comforter, you remain. All our hope is in you, Abba. You are our helper, Adonai, Yahweh, our deliverer. We lift our eyes to you. You are the only one we trust, Israel's God, our Father, forevermore you'll be. நீ அவரே மாத்திரம் நம்பி இருக்கொண்டிருக்கிறாய். You are trusting him alone. வேற யாரையும் நம்பாமல் அவரே மாத்திரம் நீ நம்பினால். Without trusting anyone, you are trusting him alone. அவருடைய சகாயம் உனக்கு கிடைக்கும். And you shall receive his help. அவருடைய மகிமையை நீ காண போகிறாய். And you are going to see his glory. எல்லாருக்கும் முன்பாக அவரை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று உன் ஜீவியத்தின் மூலமாக கர்த்தர் சாட்சியை எழுப்ப போகிறார். And through you God is going to raise a witness that you will not be ashamed before anyone. ஆகையால் என் நம்பிக்கை உம்மேல் மாத்திரம் தான் இருக்கிறது என்று மறுபடியும் முதல் சரணத்தை பல்லவியம் பாடுவோமா? We are going to sing once again saying that my trust is only upon you. In our sorrow and pain, Comforter, you remain. All our hope is in you, our God. You are our helper, Adonai, Yahweh, our deliverer. We lift our eyes to you. You are the only one we trust, Israel's God, our Father, forevermore you'll be. அவர் எப்பொழுதும் நம்முடைய தகப்பனாய் இருக்கிறார். He is our father. அவர் நம்மை கைவிடவே மாட்டார். He will never forsake us. கடைசி சரணம் பாலங்கள். In the end we'll be there in Jerusalem. கடைசியா என்ன நடுவுல நடந்தாலும் எருசலேமில் கடைசியா இருக்க போகிறோம். The last stanza says whatever might happen when we are in this world, finally we will be in Jerusalem. கர்த்தர் இந்த நிச்சயத்தை நமக்கு தந்திருக்கிறார். The Lord has given us this assurance. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா.